नयन्त्र हंसा निरमन्ति उषीक्षयाः नयत्र निरमन्तियोषिक्षयः हरे कृष्णा मैम थैंक यू सो मच எல்லாருக்கும் हरे कृष्णा हरे कृष्ण माताजी प्रणाम माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी नमस्कार माताजी हरे कृष्ण माताजी प्रणाम माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्णा मैम IDC एग्जाम எப்போ மேம் Tuesday ma next Tuesday after your class that is உங்களுடைய பக்தி சாஸ்திரி next கிளாஸ் Tuesday ஆன பிறகு second I think 2nd January yeah 6:30 மேல நீங்க 6:30 முடிப்பீங்க இல்லையா so whatever time you yeah I'll finish then 6:30 next week ஏதோ 7 o'clock மேல classes கிடையாது இல்லையா only this week வரைக்கும் தான் நமக்கு 7 o'clock classes அதுக்கப்புறம் நீங்க you daily இந்த மாதிரி 6 o'clock வந்து do the அதாவது ரிவிஷன் அவ்வளவுதான் ஸோ வேற ஏதாவது கிளாஸஸ் வேணும்னா பிப்ரவரியில வேணா மீண்டும் வந்து நம்ம வந்து we can do the revision 7 o'clock ஓகே அப்ப 7 o'clock கிளாஸ் இல்லையா மேம் ஆமா 18 days கிளாஸ் கிடையாது it will be alternative month going forward oh okay and one more thing is எல்லா லாங்குவேஜஸ்லயுமே மறுபடியும் வந்து இன்னொரு பக்தி சாஸ்திரி இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க பக்தி சாஸ்திரி பேட்ச் இன்னொரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணணும் ஸோ டேட்டு வந்து கொடுக்கல நான் ஃப்ரைடே வில் பி த பிப்ரவரியில தான் வந்து வில் பி ஸ்டார்டிங் ஸோ எஸ்டர்டே நைட்டு என்என்டி பிரபுஜி கால்டு ஓகே எல்லா லாங்குவேஜஸ்மே வி ஹாவ் டு கிவ் த நெக்ஸ்ட் பேட்ச் ஆஃப் பக்தி சாஸ்திரி அப்படின்னா கோயிங் ஃபார்வர்ட் லைக் 18 days வில் ஹாவ் எவ்ரி மந்த் ஆர் சம்திங் ஆல்டர்னேட் மந்த் ஒன் பக்தி சாஸ்திரி அந்த மாதிரி வந்து ப்ரொடியூஸ் ஆகும் ஸோ ஏன்னா அவுட் சைட் த டெம்பிள் ஆல்சோ நிறைய டிவோட்டிஸ் வந்து ஜாயின் ஆவாங்க அதனால வந்து ஸோ தேவ் ஆஸ்க் ஃபார் இனிமே இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் லெவல்லே வந்து பக்தி சாஸ்திரி ஆகிறது கூட சான்சஸ் உண்டு ஃபியூச்சர்ல இட் வில் பிகம் லைக் தட் ஏன்னா எல்லா டெம்பிளுமே அந்த பேஸ்ல தான் பண்றாங்கன்னு பிரபுஜி சொல்லிட்டு இருந்தாரு நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன் 4-5 ஸ்டூடெண்ட்ஸ் பேசிட்டாங்க மேம் நாட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் பேசியிருக்காங்க நான் சொல்லியிருக்கேன் டீடைல்ஸ் அந்த சொல்லி ஓகே மேபி த நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி மிட் ஆஃப் ஏன்னா அதுக்குள்ள இவங்களதும் ஓரளவுக்கு நான் முடிக்கிறதுக்கு ஐ மே கம்ப்ளீட் பை ஏப்ரல் சோ பார்க்கலாம் இன்னொரு பேட்ச் ஃப்ரைடே யூ கிவ் a date February end for now அப்படியே நீங்க மார்ச்சுக்கு புஷ் பண்ணிடலாம் அதுக்குள்ள இவங்கள முடிச்சிடுவீங்க நீங்க ஆமா அதனால தான் முடிச்சிட்டு and NOD வந்து I was thinking you wanted to take separately don't take separately club with both பக்தி சாஸ்திரி எல்லா ஸ்டூடண்ட்ஸ் ஒன் ஷாட் அது வந்து ஏன்னா அப்ளிகேஷன் பார்ட் தான் அது இட் வில் நாட் பி குட் ஃபார் பேஸ் வந்து வேணா அதை செப்பரேட்டா வேணா ஒரு நாள் நம்ம we can take it up but not in the பக்தி சாஸ்திரி okay ஏன்னா it has to read நல்லா படிச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் வேணும்னா எல்லா பக்தி சாஸ்திரி அப்புறம் லெவல் 3 லெவல் 2 யாரா இருந்தாலுமே அந்த என்னோட கலந்துக்கிட்டோம் ஸோ அது பிப்ரவரியில வில் ஸ்டார்ட் ஆக்சுவலி ஓகே ஹரே கிருஷ்ணா I'll make a move ஹரே கிருஷ்ணா மேம் இத முடிச்சிட்டு I want to fix the ID மேம் நம்ம ID இல்லனா it will become again Sunday issue so en tabலயோ மொபைல்லயோ உங்க ID நான் லோட் பண்ணிட்டேன் so that I can do live recording from wherever I am yeah I want to call you yesterday so I'll speak to you ma நேத்து வேலையா இருந்துட்டேன் நல்லா இல்லனா உனக்கு நான் கால் பண்ணணும்னு தான் நினைச்சேன் I want to speak to you sure so அது எப்படி enable பண்ணுவீங்க I don't know what way you will be enabling oh nothing ma'am like laptop la I have enabled no ma'am adhe madri you give me ID password you'll get a pin so if you give the pin I'll enable in both my other systems no you can call for that anytime you can call that that I wanted to take your thing otherwise you will not understand what pin so the access பண்ணிட்டேனா then otherwise I have to ask NND Prabhu for credentials that will become difficult உங்களுக்கு பண்ணா it will become easier one time it will be registered Hare Krishna thank you sir Hare Krishna okay Hare Krishna namaskaram नमस्कार ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये
वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओके, हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माता। நாம இன்னைக்கு 6வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். 5 மாதாஜி. 5? ஓகே சாரி, 5வது ஸ்லோகம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்க யூ நீட் டு டேக் கேர் ஆஃப் த பேக்ரவுண்ட் நாய்ஸ். நீங்க வாசிக்கும்போது அன்மியூட் பண்ணி வாசிச்சுட்டு மீண்டும் மியூட்ல போயிடுங்க, அதுதான் பெஸ்ட். ஓகே, எப்பவுமே மியூட்ல இருங்க, அதுதான் உங்களுக்கு நீங்க மறுபடியும் ஒரு வாட்டி டவுட் இருந்தா இந்த செஷனை கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பாத்திரங்கள் உருள்ற சத்தம் தான் நிறையவே கேட்குமே ஒழிய அவங்க என்ன சொல்ல வரோம், என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க டிவோட்டிஸ் அப்படின்றத பத்தி எல்லாம் கேட்க கண்டிப்பா உங்களுக்கு கிளியரா கேட்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அதனால தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது அவங்க வேலை பண்ணட்டும், பட் நீங்க உட்காரக்கூடிய இடம் வந்து சப்தம் இல்லாத இடமா பார்த்து உட்கார்ந்து கேளுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு என்ன கேட்கணும் அப்படிங்கிற நினைக்கிறீங்களோ அது வந்து எல்லாமே கரெக்டா வந்து சேரும். இதை நான் சொல்ல போறது இல்லை, எனவே பிரபுபாதா தான் சொல்ல வைக்க போறார், அப்புறம் கிருஷ்ணர் தான் சொல்ல வைக்க போறார். ஏன்னா அவங்களை பற்றி அவங்களுக்கு தான் நிறைய தெரியும் இல்லையா. அதனால அவரே வந்து எடுத்துரைத்தால் ஒழிய நம்மளால இருப்பதை வந்து நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் என்பது கிடையாது. அந்த பக்குவத்தை வந்து எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லாருக்குமே வழங்கட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு பிரார்த்தனையோட நான் இன்றைக்கான இந்த செஷனை வந்து துவங்குகின்றேன். மைத்ரேய உவாச்ச பிதரி பிரஸ்திதே அரண்யம் மாதுஹ பிரிய சிரீக்ஷயா தஸ்மினோ பிந்து சரே அவாசீத் பகவான் கபிலா இலஹ. கீதா மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। मैत्रेयोवाच पितरि प्रस्थिते अरण्यं माधुः प्रियसिघर्षया तस्मिन् बिन्दुसरे अवात्सीत् भगवान् कपिल किल. மைத்ரேய உவாச்சா, மைத்ரேய கூறினார், பிதரி தந்தை, பிரஸ்திதே சென்ற பொழுது, அரண்யம் காட்டிற்கு, மாது அவர் அன்னை, பிரிய சிகிஷயா மகிழ்விக்கும் ஆசையுடன், தஸ்மித் அந்த, பிந்துசரே பிந்து சரோவர் ஏறி, அவாத்சுத் அவர் தாங்கினார், பகவான் கபிலர் கீழ உண்மையில் மொழிபெயர்ப்பு. மைத்ரேய கூறினார், கர்தமர் காட்டிற்கு சென்ற பொழுது பகவான் கபிலர் தன் அன்னையான தேவகூதியை மகிழ்விக்க பிந்து சரோவரின் கரையில் தங்கினார். மொழிபெயர்ப்பு. தந்தை இல்லாத பொழுது தன் தாயின் பொறுப்பை மேற்கொண்டு அவளுக்கு தன்னால் இயன்ற வரையில் தொண்டு புரிதல் வளர்ந்த மகனின் கடமை. அதனால் அவள் தன் கணவரிடமிருந்து பிரிந்திருப்பது குறித்து வருந்த மாட்டாள். மனைவி குடும்ப நிகழ்ச்சிகள் குறித்து பொறுப்பேற்ற ஒரு வளர்ந்த மகன் வந்ததும். கீதா மாதாஜி வாசிக்கிறீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. வீட்டை விட்டு செல்லுதல் கணவரின் கடமையாகும். அதுவே இல்லற வாழ்வின் வேத முறையாகும். ஸோ ரிச்சுவல்ஸ், வேதிக் சாஸ்திரம் பிரகாரம் இந்த கருத்து வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒருவர் இறக்கும் வரை இல்லற செயல்களில் தொடர்ந்து சிக்கிக் கொள்ளுதல் கூடாது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கடைசி வரைக்கும் நம்ம தலைமையிலே வச்சுக்க கூடாது இல்லையா. அவர் விட்டு செல்லல் வேண்டும். குடும்ப செயல்கள், மனைவி பற்றிய பொறுப்புகள் வளர்ந்த மகனால் மேற்கொள்ளப்படலாம். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேட்கறதா எல்லாருக்கும்?
ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது, ஓகே நல்லா கேக்குது. மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. பிகாஸ் என்னோட நெட்வொர்க் போயிருக்கா இல்ல கீதா மாதாஜி வாசிக்கும் போது நெட்வொர்க் போச்சான்னு எனக்கு தெரியாது. அதனால இல்ல, அவங்களுக்கு தான் போயிருக்கு, அவங்களுக்கு தான் போயிருக்கு. எனக்கு தான் மாதாஜி ஓகே போயிடுது. ஓகே ஓகே. சரி, பொருளுரை ஒரு முறை வாசி. பொருளுரை வாசி. தந்தை இல்லாத பொழுது தன் தாயின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு தன்னால் இயன்ற வரையில் தொண்டு புரிந்து வளர்ந்த மகன் கடமையாகும். அதனால் அவன் தன் கணவனிடமிருந்து பிரிந்திருப்பது குறித்து வருந்த மாட்டாள். மனைவி குடும்ப நிகழ்ச்சிகள் குறித்து பொறுப்பேற்ற ஒரு வளர்ந்த மகன் வளர்ந்ததும் வீட்டை விட்டு செல்லுதல் கணவன் கடமையாகும். அதுவே இல்லற வாழ்வில் வேத முறைகளாகும். ஒருவன் இறக்கும் வரை இல்லற செயல்கள் தொடர்ந்து சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவன் விட்டு செல்ல வேண்டும். குடும்ப செயல்கள், மனைவி பற்றி பொறுப்புகள் வளர்ந்த மகனால் மேற்கொள்ளப்படலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மைத்ரேய உவாச்ச பிதரி பிரஸ்திதே அரண்யம் மாதுஹ பிரிய சிகீர்ஷயா தஸ்மினோ பிந்துசரே அவதாசீத் பகவான் கபில கிலஹ. மைத்ரேய உவாச்ச, மைத்ரேய முனிவர் கூறினார், பிதரி தந்தை, பிரஸ்திதே சென்ற பொழுது, அரண்யம் காட்டிற்கு, மாதுகு அவர் அன்னை, பிரிய சிகர்ஷியா மகிழ்விக்கும் ஆசையுடன், தஸ்மின் அந்த, பிந்துசரே பிந்து சரோவர் ஏரி, அவாத்சூத் அவர் தங்கினார், பகவான் கபில கபில தேவர், அகில உண்மையில். அதாவது மைத்ரேயர் கூறினார், கதமர் காற்றுக்கு சென்ற பொழுது பகவான் கபிலர் தன் அன்னையான தேவகூதியை மகிழ்விக்க பிந்து சரோவரின் கரையில் தங்கினார் என்பது இந்த பதத்தினுடைய பொருளுரை. சோ இந்த இடத்துல மகனாக பகவான் அவதரித்து, சோ தந்தை காட்டிற்கு சென்ற பிறகு தனையனா இருக்கக்கூடிய அவர் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது கடமை இல்லையா? சோ அன்னையை காப்பாற்ற வேண்டிய கடமை அவருக்கு இருந்தது. அதனால அவர் பிந்து சரோவர் ஏரியினுடைய நதிக்கரை ஓரம் சேர்ந்தார், அங்கேயே இருந்தார் என்பதை பற்றி இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ தந்தை இல்லாத பொழுது தன் தாயின் பொறுப்பை மேற்கொண்டு அவளுக்கு தன்னால் இயன்ற வரையில் தொண்டு புரிதல் வளர்ந்த மகனுடைய கடமை. ஸோ த டியூட்டி ஆஃப் எ சன் இல்லையா, இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் த ஃபாதர் இல்லையா. தந்தை இல்லாத பொழுது தனையன்தான், அதாவது குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்க வேண்டும் இல்லையா. அதுதான் கடமையும் கூட. அதனால் அவள் தன் கணவரிடமிருந்து பிரிந்திருக்கக்கூடிய அந்த வருத்தம் என்பது அவளுக்கு தெரியாமல் போகும். இல்லை என்றால் ஒருத்தரே இருந்தா கண்டிப்பா எதையோ நம்ம யோசிப்போம் இல்லையா. ஆனா நமக்கு கேர் டேக்கிங்க்கு யாராவது நம்முடைய பிள்ளைகள் இருந்தால் நம்ம பெருசா யோசிக்க மாட்டோம். மேலும் மனைவி குடும்ப நிகழ்ச்சிகள் குறித்து பொறுப்பேற்ற ஒரு வளர்ந்த மகன் வந்ததுமே அந்த பொறுப்புகளை அவங்க கையில கொடுத்துடணும். மேலும் அவங்களுடைய கைடன்ஸ் தான் எடுத்து நடத்தணும், அவங்கதான் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறது பெரிய சிக்கலுக்கு தான் அது வழிவகுக்கும் இல்லையா. we can guide silently, not by having the power இல்லையா. நான் தான் கிரேட் அப்படின்னு நினைச்சுட்டு இன்னும் கூட நான் அந்த வீட்டு பொறுப்புகளை கொடுக்காம இருந்தேன்னா அது என்னுடைய தவறு. அவங்க பின்னாடி அவங்க பொறுப்புகள் எதையுமே அவங்க கத்துக்கவே மாட்டாங்க. ஸோ எல்லாமே டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா தான் அதாவது பொறுப்புகளை கத்துக்க முடியும். சில இடங்கள்ல சறுக்கல் வரும், அந்த இடத்த எப்படி நம்ம மீண்டும் ஒரு முறை ஏற்பட்டால் அதை எவ்வாறு எதிர்கொள்றது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்குவம் அடைந்த மனிதனுக்கு சுலபமாக காணக்கூடியது. அதனால அத்தகைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வளர்றதுக்கு அதனால நம்ம ஞானமும் பெறுகின்றது, ஆத்ம ஞானம் அபிவிருத்தி ஆகின்றது. சோ நம்ம ஒரு பக்தர் என்ற ரூபத்திலேயே நம்ம மேன்மையான நிலையை நம்மளால அடைய முடியும். இந்த இடத்துல ஒரு வளர்ந்த மகன் வந்ததும் வீட்டை விட்டு செல்லுதல் கணவருடைய கடமையாகும். திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். மகன் வந்த பிறகு தந்தை மகனிடம் ஒப்படைத்து விட்டு ஸோ அவருடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் அவரும் இந்த ஆன்மீகத்துல திளைத்து தன்னுடைய சேவையெல்லாம் பக்தனுடைய தன்னுடைய சேவை எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணித்து அந்த செயல்களை அவன் ஏற்று செல்கின்றான். பரத மகாராஜா எடுத்துக்கணும், அநேக ராஜாக்கள் நம்ம சவுத் இந்தியாலேயே கூட பாத்தீங்கன்னா சேர சோழ பாண்டியன் இவங்க எல்லாரும் கூட வடக்கிருந்து, அதாவது தன்னுடைய பொறுப்புகளை தன்னுடைய தனையனிடம் கொடுத்து வடக்கிருந்து உயிர் துறந்தார்கள் என்றும் கூட நாம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அதேதான் அது. ஆனா அதனுடைய தாற்பயத்தை புரிந்தவர்கள் அவர்கள். ஆனா அதுக்கான ஒரு விளக்கம் நம்ம படிச்சது கிடையாது. எதற்கு இவங்க வடக்கிருந்து உயிர் துறக்கணும் நம்ம என்னைக்காவது தமிழ் டீச்சரை பார்த்து கொஸ்டின் கேட்டிருக்கோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா.
ஸோ அது ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சதோ புரியலையோ நாம் அதை ஏத்துட்டு இருந்திருப்போம் நம்ம படிக்கும்போது இல்லையா. தமிழ்ல வரும் இது எல்லாமே. ஸோ அதுவே இல்லற வாழ்வின் வேத முறையாகும் அப்படின்னா அவங்க எல்லாருமே வேத முறையை வந்து அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள் என்று பொருள். ஒருவர் இறக்கும் வரை இல்லற செயல்களை தொடர்ந்து ஈடுபட்டிருந்தால் சிக்கல் தான் வந்து மிஞ்சும். ஏன்னா நமக்கு வயதாக புத்தியும் வந்து அவ்வளவு ஸ்திரத்தன்மையை கண்டிப்பாக வெளிப்படுத்தாது. மேலும் நமக்கு வந்து விட்டு கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த பொசிஷன் மீது நமக்கு ஈடுபாடு என்பது நிறையவே வளரும். அதனால எந்த பதவியும் பொசிஷன் அதுக்கப்புறம் நேம் ஃபேம் எதுவுமே நம்ம வந்து கொண்டு வரல. அதனால எதெல்லாம் பகவானுடைய அருளால் நமக்கு கிடைக்க பெறுகிறதோ ஓகே, கிடைக்கவில்லை என்பதற்காக இயங்காமலும் நாம வாழும் காலத்துல வந்து அடுத்தவர்களுக்கும் நன்மை அளித்து நம்முடைய செயல்களையுமே வந்து செய்து முடிப்பதுதான் வந்து உசிதமான செயல். ஸோ அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வுல போகும்போது இதையெல்லாம் வந்து நமக்கு சுலபமாக உணரக்கூடிய பக்குவம் வரும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்மளை தேடி கண்டிப்பா வரும். மேலும் அவர் வீட்டை செல்லல் வேண்டும். குடும்ப செயல்கள், மனைவி மற்றும் பொறுப்புகள் வளர்ந்த மகளால வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன இல்லையா. தன்னுடைய அன்னை மற்றும் வந்து குடும்பம், ஸோ மேலும் வந்து வீட்டுல திரவியம், இது எல்லாமே வந்து will be taken care by the மகன். அதனால அதை பற்றிலாம் எதையுமே வருத்தப்படாம தான் கருத முனிவர் வந்து காட்டை நோக்கி சென்று இறைவன் தாழ் பணிந்தார் என்பதை போன அத்தியாயத்துல நாம படிச்சோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம் பி விஜயகுமாரி மாதாஜி. தம் ஆசீனம் அகர்மானம் தத்வமார்காக்ர தர்ஷனம் ஸ்வசுதம் தேவஹூதி அஹதாது சமஸ்மரதி வச்சஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம் ஆசீனம் அகர்மானம் தத்வ மார்காக்ர தர்சனம் ஸ்வசுதம் தேவ ஊதி ஆகதாது சம்ஸ்மரதி வச்சக. தம் அவரிடம் கபிலர் ஆசின அமர்ந்து அகர்மானம் ஓய்வாக தத்வ பரம சத்தியத்தின் மார்க அக்ர இறுதி குறிக்கோள் தாசனம் காட்டக்கூடியவர் ஸ்வசுதம் அவள் மகன் தேவகீதி ஆக கூறினார். தாது பிரம்மாவின் சம்ஸ்மரதி நினைவு கூர்ந்து வச்ச சொற்கள் மொழிபெயர்ப்பு. பரம சத்தியத்தின் முடிவான குறிக்கோளை அவளுக்கு காட்ட முடிந்தவரான கபிலர் அவளுக்கு முன் ஓய்வாக அமர்ந்திருந்த பொழுது பிரம்மா தன்னிடம் பேசியதை தேவகுதி நினைவு கூர்ந்தாள். எனவே அவள் கபிலரிடம் பின்வருமாறு கேட்கத் தொடங்கினாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தம் ஆசீனம் அகர்மானம் தத்வமார்காத்ர தர்ஷனம் ஸ்வசூதம் தேவஹூதி ஆஹாதாதுஹு சம்ஸ்ரதி வசஹ. அதாவது தம் அவரிடம், அதாவது கபிலரிடம், ஆசீன அமர்ந்து, அகர்மானம் ஓய்வாக, தத்வ அதாவது பிரம்ம சத்தியத்தின், மார்க அக்ர இறுதி குறிக்கோள், தாசனம் காட்டக்கூடியவர், ஸ்வசூதம் அவள் மகன், தேவகீதி ஆக கூறினார். தாதுகு பிரம்மாவின் சம்ஸ்மரதி நினைவு கூர்ந்து வச்ச சொற்கள். இப்போ அதாவது கபில முனிவர் வந்து தேவகூதிக்கு வந்து ஞானத்தை பற்றி போதிக்க போகிறார். அதுதான் வந்து இந்த இடத்துல ஷீஸ் ஸ்பீக்கிங். இனிமே வந்து அடுத்த ஸ்லோகத்துல அவள் என்ன கேட்க போறார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சோ பரம சத்தியத்தின் முடிவான குறிக்கோளை அவளுக்கு, பரம சத்தியத்தின் முடிவான குறிக்கோள் அது என்னன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பரம சத்தியம் என்பது யாரை குறிக்கின்றது? அதாவது பகவானை குறிக்கின்றது. சோ அவருடைய குறிக்கோள் பகவானுடைய குறிக்கோள் என்ன? எல்லா தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கும் நன்மையான ஒரு நிலை அடைந்து தன்னுடைய, அதாவது பிரபஞ்சத்திற்கு வருகை தர வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்புகளை. அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. சோ அவளுக்கு முன் ஓய்வாக அமர்ந்திருந்த பொழுது அவர் வந்து ஓய்வாக அமர்ந்திருந்தார். பிரம்மா தன்னிடம் பேசியதை தேவகூதி நினைவு கூர்ந்தாள். ஸோ பிரம்மர் ஆல்ரெடி அவருக்கு, அதாவது இது கொடுத்து போயிருக்கார், நீ வந்து என்ன செய்யணும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால பிரம்மா தன்னிடம் பேசியதை தேவகூதி வந்து நினைவு கூறுகிறாள்.
எனவே அவள் கபிலரிடம் பின்வருமாறு கேட்க தொடங்கினாள். சோ அவளும் கொஷினிங் பண்றா. சோ அதாவது தன்னிலை பற்றி தன்னிலையை சொல்லி தனக்கு நன்மையான பாதை எது என்பது எல்லாமே கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதுதான் நம்ம வரக்கூடிய பதங்கள்ல பார்க்க போறோம். எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. தேவஹூதிரு உவாச தேவஹூதி உவாச நிர்வின்னா நிதாராம் பூமன் அசத் இந்திரியா தர்ஷனாத் ஏன சம்பாவ்யமானேன பிரபன்னாத் தமோ பிரபோஹு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவகூதிருவாச்ச திருவின்னாநிதராம்புவத் அசத் இந்திரியா தர்ஷனாத் ஏன சம்பாவ்யமானேன பிரபன்னாத் தம பிரபு. தேவகூதி உவாச்சா, தேவகூதி கூறினாள், நிர்வின்னா வெறுப்படைந்து, நிதராம் மிகவும், பூமன் ஓ என் பகவானே, அசத் நிலையற்ற, இந்திரிய புலன்களின், தர்ஷனாத் கலக்கத்திலிருந்து, ஏன அதனால், சம்பாவியமானேன பரவியுள்ள, பிரபந்த நான் விழுந்திருக்கிறேன், அந்தம் தம அறியாமையாகிய படிகுழியில், பிரபு ஓ என் பகவானே. மொழிபெயர்ப்பு. தேவகூதி கூறினால், என்னுடைய பௌதீக புலன்களால் ஏற்படும் தொல்லையால் நான் நலிவுற்றேன். ஏனென்றால் இந்த புலன் தொல்லையால் என் பகவானே நான் அறியாமையாகிய படிகுழியில் விழுந்து விட்டேன். பொருளுரை. இங்கு அசத் இந்திரிய தர்ஷனாத் என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அசத் என்றால் நிலையற்ற, தற்காலிகமான என்றும், இந்திரிய என்றால் புலன்கள் என்றும் பொருள். இவ்வாறு அசத் இந்திரிய தர்ஷனாத் என்றால் ஜட உலக உடலின் தற்காலிகமான வெளிப்பட்ட புலன்களால் ஏற்பட்ட தொல்லையிலிருந்து என்று பொருள். பௌதீக சரீர இருப்பின் வேறுபட்ட நிலைகளின் மூலம் நாம் தோன்றுகிறோம். சில சமயம் மனித உடலில், சில சமயம் ஒரு விலங்கு உடலில். அதனால் நம்முடைய ஜடப்புலன்களின் ஈடுபாடுகளும் மாறுகின்றன. மாறுகின்ற எதுவும் தற்காலிகமானது அல்லது அசத் என்று அழைக்கப்படுகிறது. இத்தற்காலிகமான புலன்களுக்கு அப்பாற்பட்டு இப்போது ஜட உடலால் மூடப்பட்ட நம் நிலையான புலன்கள் ஜடப்பொருளால் மாசுபடுத்தப்பட்டு சரியான முறையில் இயங்குவதில்லை. அதனால் பக்தி தொண்டு புலன்களை நாம் இந்த மாசிலிருந்து விடுதலை செய்வதில் ஈடுபடுகிறது. இந்த மாசு முழுவதுமாக நீக்கப்படும் பொழுது புலன்கள் கலப்பற்ற கிருஷ்ண உணர்வில் தூய்மையில் செயல்பட்டால் நாத் சத் இந்திரிய அல்லது நித்தியமான புலன்கள் சார்ந்த செயல்களை தொண்டு என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் தற்காலிகமாக புலன்கள் சார்ந்த செயல்கள் புலன் நுகர்வு எனப்படுகின்றன. ஒருவர் ஜட உலக புலன் நுகர்வில் களைப்படைந்தால் ஒழிய கபிலர் போன்றவரிடம் இருந்து தெய்வீக செய்திகளை கேட்பதற்கு வாய்ப்பு ஏதும் இல்லை. தேவகூதி தான் களைப்படைந்ததை வெளிப்படுத்தினாள். இப்போது அவள் கணவர் வீட்டை விட்டு சென்று விட்டதால் பகவான் கபிலரின் அறிவுரைகளை கேட்பதன் மூலம் விடுதலை பெற விரும்பினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவஹூதிருவாச நிர்வின்னா நிதராம் பூமன்னாத் அசன் இந்திரிய தர்ஷனாத் ஏனா சம்பாவ்யமானேன பிரபன்னாதம் தமாஹ பிரபோ. தேவஹூதி உவாச்ச தேவஹூதி கூறினாள், நிர்வின்னா வெறுப்படைந்து, நிதராம் மிகவும், பூமான் அதாவது என் பகவானே, அசத் நிலையற்ற. இந்த பிரபஞ்சம் அசத் அப்படின்னா நிலையற்றது இல்லையா? படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, மீண்டும் அழிக்கும் காலம் வரும்போது அனைத்துமே பகவானுக்குள்ள சென்று அடங்கியும் விடுகிறது. இது அசத்தான நிலை. ஸ்திரமான நிலை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரி. இப்போ மேல் உலகத்துல எல்லாமே மாற்றங்கள் எல்லாம் கிடையாது. அங்க என்ட்ரியே லிபரேட்டர் சோலுக்கு தான் இல்லையா? கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைந்த ஒரு ஆத்மாவுக்கு மட்டும்தான் அந்த இடத்துல விடு அதாவது ஸ்தலமே. இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நாம இந்த புவி வாழ்க்கையில நாம திரும்பி வந்துகிட்டே தான் இருக்கோம். ஸோ அதாவது எப்படி இந்த ஜெயிண்ட் வீல் சுத்திட்டே இருக்கோம், ஸ்டார்டிங் பாயிண்ட் தொடங்கி மீண்டும் கீழே வரும் இல்லையா? அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில சம்பவங்கள். சோ மேலும் பூமான் என் பகவானே, அசத் நிலையற்ற, இந்திரிய அதாவது புலன்களின், மேலும் தர்ஷனாத் கலக்கத்திலிருந்து, ஏன அதனால், சம்பவாவியமானே பரவியுள்ள, பிரபன்னா
நான் விழுந்திருக்கிறேன். அந்தம் தமக, அறியாமை என்னும் படுக்கையிலே. சோ பிரபு, என் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரேயர்ஸால கேள்விகள் வந்து கேட்க போறாங்க தேவகூதி. அதுக்கு முன்னாடி வந்து ஷீஸ் கிரியேட்டிங் த சிச்சுவேஷன் இல்லையா, சூழ்நிலை வந்து அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு அவங்க கேட்கக்கூடிய கேள்வியிலிருந்து. சோ தேவகூதி என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல என்னுடைய பௌதிக புலன்களால் ஏற்படும் தொல்லைகளால் நான், இந்த சென்சஸ் எல்லாம் பௌதிக கண்ணோட்டத்துல செயல்பட்டால் அது எல்லாமே பௌதிக ஆற்றலின் கீழே தான் இயங்குகிறது. இந்த புலன்களை நம்ம ஆன்மீக ஆற்றில் கட்டுப்பாட்டில் எடுத்து செல்லும் பொழுது அவை அனைத்துமே ஆன்மீகத்தின் தரப்பில் தான் செல்லும். பௌதீகத்தை வந்து மறக்கக்கூடிய தன்மையும் ஏற்படும். அதனால சோ இந்த பௌதீக புலன்கள் வந்து ஏற்படுத்தும் தொல்லைகளால் நான் அறிவுற்றேன். சோ இந்த புலன்களை எல்லாமே நாம பக்குவப்படுத்தணும் இல்லையா. சோ அதாவது வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம் இல்லையா, ஜிவ்வா வேகம், உதர பிரஸ்தோ வேகம். சோ அதனால நம்ம பேசக்கூடிய பேச்சு அது வந்து ஞானேந்திரியத்துல வரக்கூடியது இல்லையா. அதாவது புலன்களின் செயல்கள்ல பேசுதல், நடத்தல் இதெல்லாமே வந்து புலன்களின் செயல்கள். ஸோ ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், அதோட மனம், இந்த 16 விதமான வஸ்துக்களை பற்றி நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அதனால அவை அனைத்துமே வந்து அதாவது பௌதிக கண்ணோட்டத்திலிருந்து நாம கண்டிப்பாக இவ்வாறுதான் விளக்க முடியும். அதாவது வெறுமனே ஆன்மீகத்துல இருக்கிறோம்னா அந்த பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து நாம வந்து வெளிப்படுறதுக்கான மார்க்கம் எது என்பதை நாம கண்டிப்பா தேடிக்கொள்ள வேண்டும். சோ நான் நலிவுற்றேன். ஆனா தேவகூதி நலிவுற்றேன் அப்படின்னா அதனால் தான் வந்து மெலிந்துள்ளேன் என்பதை வந்து எடுத்துரைக்கிறார். மேலும் வந்து நான் அறியாமையாகிய படுகுழியில் விழுந்து விட்டேன் அப்படின்னா இக்னரன்ஸ்ல இருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து தன்னை பற்றியான தன்னிடம் என்ன குவாலிட்டிஸ் இருக்குன்னு தேவகூதி உணர்ந்தாலோ அதை அப்படியே வந்து இந்த இடத்துல எடுத்துரு. ஏன்னா அவளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, கரத முனிவரோட வாழக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது இல்லையா. பற்பல ஆண்டுகள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஆனா அந்த சமயத்துல எப்பவுமே இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்ட்டு அவர் என்னைக்குமே அதாவது முயற்சி செய்யவே இல்லை. அதனாலதான் அவர் வந்து தன்னை பற்றியான ஒரு நிலையை வந்து இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. சோ தனக்கு ஆன்மீக வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அடையறதுக்கான பாதையை பற்றி தான் இந்த இடத்துல வந்து கேட்கிறார்கள். அதனால பௌதிகம் எல்லாம் வந்து பௌதிகத்துல நாம் செயல்பட வேண்டும். ஆனால் நம்ம க்ளோஸா இருக்கக்கூடிய அதாவது சொந்த பந்தங்கள் வந்து விட்டு சென்று விட்டால் அதுக்காக நாம ரொம்பவுமே வருத்தப்படுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் தாய் தந்தை மரணித்து விட்டால், ஸோ இந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன்ஸ் இல்லையா, உடன் பிறந்தவர் இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது நமக்கு வந்து பேலன்சிங் இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து தான் பார்க்கின்றோம். ஸோ இந்த புலன்கள் எல்லாமே பௌதீகத்திலிருந்து தான் செயல்படும். ஸோ இழப்பு என்பதும் அதே மாதிரிதான். அதே மாதிரி சுகம் என்பதையும் கூட நாம அவ்வாறு தான் இட்டு செல்கின்றோம். சுக துக்கங்கள் அனைத்துமே நாம பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து நோக்கும் பொழுது அவை அனைத்தும் பௌதீகத்துல தான் செயல்படும். எப்போ இந்த உடல் பற்றியும் ஆன்மாவை பற்றியும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோமோ அப்போ நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பக்குவமாக அமையும். அங்கே ஆன்மீகம் மட்டும்தான் செயல்படும், பௌதீகம் செயல்படாது. அப்போ பேசிக்கலி எங்க இருந்து இந்த சுச்சுவேஷன் சூழல் எல்லாம் ஏற்படுது என்றால் மனதில் இருந்துதான். மனதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நமக்கு உறுதி கொண்டு இருக்க வேண்டும். இறைவன் தாள் பணிவதற்கு நம்முடைய மனது வந்து திடமானால் கண்டிப்பாக நம்மளால என்ன தவங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நம்மளால செய்ய முடியும். ஆனால் மனசு வந்து ஸ்திரமாக்கப்படவில்லை என்றால் அது பௌதிகத்தின் தரப்பில் தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த இந்திரியா என்றால் புலன்கள் என்று பொருள். இவ்வாறு அசத் இந்திரியா அப்படின்னா, அசத் என்றால் பௌதீகம், அதாவது இந்த தற்காலிகமான இந்த உலகம் இல்லையா. சோ அதற்கு சம்பந்தப்பட்ட இந்த உடலும் வந்து தற்காலிகமானதுதான். பஞ்ச மகாபூதங்கள் இல்லையா, மற்றும் புலன்களின் செயல்கள் இது எல்லாமே நமக்கு அதாவது அசத் இந்திரியாஸ் என்று பொருள். இதை நாம வந்து நித்தியமான ஒரு வழிக்கு நம்முடைய சேவைகளை எல்லாம் நடைமாற்றி கொள்ளும் பொழுது நமக்கு அந்த சுத்த சத்வ நிலை வரும்பொழுது இந்த ஷட்டில் பாடி கிராஸ் பாடி கான்செப்டே இருக்காது. வெறுமனே வந்து ஆத்மாவில வந்து இந்த ஷட்டில் பாடி எப்படி செயல்படும்னாக்கா அதாவது தெய்வீகமான நிலையில் இருந்து கொண்டு செயல்படும். மனது மேன்மையான தன்மையை வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் இல்லையா. அதே மாதிரி புத்தி வந்து அந்த மனசனுடைய தன்மைக்கேற்றவாறு செயல்படவும் வந்து ஆரம்பிக்கும். ஆனால் எது வரைக்குமே இந்த இணைப்பை பற்றி நம்ம தெரியாம இருக்கோமோ அது வரைக்கும் அது நமக்கு
துன்பத்தை மட்டும்தான் கொடுக்கும் இல்லையா? அதனால எல்லா செயல்களின் பின்னாலேயும் ஒரு குற்றம் என்பது இருக்கின்றது என்பதை நாம பகவத்கீதையிலே பகவான் சொல்ல கேட்டிருக்கோம் இல்லையா? அதனால எந்த செயலுமே குற்றமின்மை கிடையாது. ஏன் அவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு? ஏனென்றால் இந்த இயற்கையில 3 குணங்களை கலந்துதான் நம்ம செயல்படுத்துகின்றோம். சோ அந்த ஆசை என்பதையும் அந்த 3வது வருடம் ஒப்படைத்தால் கண்டிப்பாக அது நமக்கு அவங்க ஆற்றக்கூடிய கர்ம பலன் அந்த அந்த இந்த புலன்களின் செயல்களுக்கு எல்லாமே பக்குவமான ஒரு நிலையை கண்டிப்பாக இட்டு செல்லாது. அதே ஆன்மீகத்தின் தரப்பில் நாம் இட்டு செல்லும் போது கண்டிப்பாக இந்த புலன்கள் 15மே, அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், மனது அதாவது இணைந்து இருக்கின்றது. அதனால்தான் மனசு கரெக்டா இருந்தாதான் இதுக்கு இன்புட் கொடுக்கக்கூடிய இந்த அதாவது புத்தியும் கரெக்டான இன்ஃபர்மேஷனை இந்த மனசுக்கு கொடுக்கணும். இந்த மனதுதான் ஆணி வேறே எதுக்கு? இந்த புலன்களுக்கு. மனது என்ன நினைக்கிறதோ அதை அப்படியே செயல்படுத்த ஆரம்பிக்கும். அதனால்தான் இந்த ஜட உலக புலன்கள், மெட்டீரியல் சென்சஸ் எப்பவுமே நமக்கு நன்மையான பாதையை கொடுக்காது. ஆனால் நாம மனது வைத்தால் அதை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இது கண்டிப்பாக சாத்தியமாகும். சோ ஜட உலக புலன்களின் தற்காலிகமான வெளிப்பட்ட புலன்களால் ஏற்பட்ட தொல்லைகளில் இருந்து, இதெல்லாமே டெம்பரவரி தான் இங்க நமக்கு இல்லையா? சோ இந்த உலகமே தற்காலிகமானதுதான். துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த துக்காலயத்துல நமக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய தருணங்கள் என்பது எதுவும் கிடையாது. அதாவது கிராஸ் பாடி லெவல்லையும் சரி. ஆனா அதே நம்ம ஒரு பக்தனாக நம்ம நிலை கொண்டால் கண்டிப்பாக நாம இந்த ஸ்தூலத்தையும் சூக்ஷ்மத்தை நம்ம மடைமாற்றி எல்லாம் ஆன்மீக தன்மைக்கு நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அது வரைக்கும் நாம் இந்த உடல் ரீதியான அதாவது இணைப்பை மட்டும்தான் நாம மேன்மையாக கருதுவோம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால பௌதீக சரீர இருப்பின் வேறுபட்ட நிலைகள் மூலம் நாம் தோன்றுகிறோம். சில சமயம் மனித உடலில், சில சமயம் விலங்கு உடலில். அதனால் தம்முடைய ஜட புலன்களின் ஈடுபாடுகளுக்கும் மாறுகின்றன இல்லையா? சில சமயம் ஏன்னா இதெல்லாமே நம்ம எந்த ரூபத்தை ஏற்றிருக்கின்றோமோ அதற்கேற்ற செயல்பாடு. விலங்காக ஏற்றுக்கொண்டால் நமக்கு கண்டிப்பாக அதாவது மனசு என்பது இருக்காது இல்லையா? சோ அவங்களுக்கு எல்லாம் லெஸ் கான்சியஸ்னஸ் தான். நம்மளை விட மனிதனுக்கு தான் ஹையஸ்ட் கான்சியஸ்னஸ். நெக்ஸ்ட் அனிமல், அதுக்கு அடுத்து கீழே அதாவது தாவர வகைகள். சோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே அந்த உணர்வு நிலை வேறுபட்ட தன்மையா இருக்கும். நாம இந்த உணர்வினுடைய மேன்மையை புரிந்து கொள்ளாமல் நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு நாம செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக அது நமக்கு இழிவான ஒரு பாதையை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் கீழான உலகங்களுக்கு கண்டிப்பா நிரந்தரமாக தள்ளப்படுவார்கள் என்று பகவானே சொல்லியிருக்கார் பகவத்கீதையில. அதனால நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே நல்லது ஒரு நிலையை எட்டுவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபட வேண்டும். சோ மேலும் மாறுகின்ற எதுவுமே தற்காலிகமானது அல்லது அசத் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோ இட் இஸ் நம்ம இந்த பௌதீக இயற்கை மாற்றத்திற்கு உட்பட்டது. அது போல மனிதனுடைய மனது, கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் மற்றும் புலன்கள் செயல்கள், இவை அனைத்துமே பௌதீகத்தினுடைய நோக்கத்தோட செயல்பட ஆரம்பிக்கும். ஆன்மீகத்தினுடைய நோக்கத்தோட செயல்பட ஆரம்பிக்கும். பௌதீகத்துல இருந்தா நமக்கு எப்பவுமே கட்டுண்ட ஒரு வாழ்க்கையை மட்டும்தான் அது ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் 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 நாம இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம தள்ளப்படுவோம். அதனால இந்த புலன்களை எல்லாம் நாம் என்ன பண்ணணும்? பௌதீகத்திலிருந்து ஆன்மீகத்தின் தரத்தில் மேன்மை அடைய செய்யக்கூடிய செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தற்காலிகமான புலன்களுக்கு அப்பாற்பட்டு இல்லையா, இப்போது ஜட உடலால் மூடப்பட்ட நம் நிலையான புலன்கள், அதாவது ஜட பொருட்களால் மாசுபடுத்தப்பட்ட சரியான முறையில் இயங்குவதே கிடையாது இல்லையா? எப்போ வரைக்கும் நமக்கு பௌதீக ஆசைகள் என்பது இருக்கின்றதோ அதற்கேற்றவாறு இந்த புலன்களும் செயல்பட ஆரம்பிக்கும். ஆனால் அதையே நாம மடைமாற்றி ஆன்மீகத்தின் தரப்பில் இட்டு சென்றால் கண்டிப்பாக நமக்கு நன்மையான பலனை கொடுக்கும். ரொம்ப முக்கியமானது. ஆனால் பக்தி தொண்டு புலன்களை இந்த மாசிலிருந்து விடுதலை, அதுதான் பக்தி. ரொம்ப சாதன பக்தியை நம்ம கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு அர்ச்சனம், வந்தம், தாஷ்யம், சாக்கியம்,
அப்புறம் வந்து ஆத்ம நிவேதனம். சோ அதனால பாத சேவனம் வந்து தாயார் பண்றாங்க. சோ இந்த மாதிரி 9 விதமான பக்திஸ்ல நம்ம எந்த பக்திய பேசிக்கலி ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இந்த 3 ரொம்ப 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 முக்கியமானது, ஹையஸ்ட். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடைசியா வந்து பாத சேவன நிலைக்கு நம்மளால போக முடியும். முதல்ல இத பக்குவம் படணும், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. சோ இந்த மாசு முழுவதுமாக நீக்கப்பட்ட பொழுது, மாசு என்பது நம்ம ஆன்மாவை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய கலங்கங்கள் தான், நம்முடைய எண்ணங்கள் தான் இல்லையா. நமக்கு பேராசை, பொறாமை, அடுத்தவர்கள் பிழைத்தால் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா, அவங்க எப்ப கீழே விழுவாங்க அப்படிங்கிற நோக்கம். இந்த மாதிரியான மாசுக்களோட நாம அலைந்துட்டு இருக்கோம். அதாவது அறியாமை மற்றும் ரஜோகுணத்தினுடைய இயல்பால நாம இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் எல்லாமே ஒரு கோட்டிங் மாதிரி தான் நம்ம இந்த ஆத்மா மேல இல்லையா. அது எதனால வந்து அந்த பண்புகள் வெளிப்படுகின்றது, இந்த அதாவது ஷட்டில் பாடியிலதான் வந்து வெளிப்படுகின்றது இல்லையா. புத்தி மற்றும் மனசு மற்றும் வந்து அகங்காரம், இதன் மூலியமாக தான் இது எல்லாமே புலன்கள் வழியாக வெளிப்படுத்துகிறது. கண்டிப்பா இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும் இல்லையா. சோ ஒரு ஃபேமிலிலே எடுத்துட்டாக்கா, இப்ப இருக்கக்கூடிய ஃபேமிலிகள் எல்லாமே இப்படிதான் மெஜாரிட்டி இருக்கு இல்லையா. மேபி 90%, 10% தான் எங்கேயாவது உண்மையான அன்பு கொண்ட, அதாவது உடன்பிறப்புகளுக்காகவும் சரி, தாய் தந்தைக்காகவும் சரி வந்து ஏங்கக்கூடிய உள்ளங்கள் வந்து இப்ப ரொம்ப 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 குறைவு. ஆனா காம்படிஷன் தான் இருக்கு இல்லையா. அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இப்படி எல்லா இடத்துலயுமே காம்படிஷன். சோ அந்த இடத்துல நம்முடைய தங்கை, நம்ம அக்கா அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் போய் நம்ம என்ன செய்யறோம், நான் ஹையஸ்ட், அக்கா விட நான் எவ்வளவு ஹையஸ்டா இருக்கேன், காம்படிஷன் இல்லையா. தங்கையை விட நான் எப்படி இன்னும் மேன்மையா காட்ட முடியும் அப்படிங்கிற காம்படிஷன், இதெல்லாம் உண்டு. சோ அதனாலதான் இதெல்லாம் மாசுக்கள் தான். காம்படிஷன் யாரோடையுமே பண்ணவே கூடாது, அந்த காம்படிஷனே இருக்கவே கூடாது. யாருமே டாப் ரேங்கர் வாங்கி ஒன்னும் வந்து பண்ண போறதே கிடையாது. டாப் ரேங்க் வாங்கினாலும் சரி, கடைசி பெஞ்சு காரணம் சரி, எல்லாரும் போறது ஒரு இடத்துக்கு தான் இல்லையா. சோ நாம் இருக்கும் காலம் வரைக்குமே அடுத்தவர்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளால உதவி புரிய முடிஞ்சது இல்லையா, அடுத்தவர்களுக்கு நாம தொல்லைகள் கொடுக்காம எவ்வளவு காலம் இருக்க முடிஞ்சது, இதெல்லாம் தான் நமக்கு குட் குவாலிட்டிஸே. இதுதான் நமக்கு வந்து மேன்மையானது கொடுக்கும். மேலும் படிக்கும் பொழுது கூட வந்து இங்க நம்ம ஸ்கில் செட்டை தான் அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம் இல்லையா. அந்த ஸ்கில் செட் வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழ்றதுக்கு தான். அதை புரிந்து கொண்டு எப்படி நாம அதை வந்து வாழ்க்கையில வந்து அப்ளை பண்றது, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ், இதை நாம தெரிஞ்சின்றோம்னாலே நம்ம டிகிரி வந்து பட்ட படிப்புல வந்து டாப் ரேங்கர் வர வேண்டிய அவசியம் கூட கிடையவே கிடையாது. தர் இஸ் நத்திங். டாப் ரேங்கிங் எல்லாமே ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக தான் பண்றோம் இல்லையா. ஏதாவது பௌதிக லாபமே அது மேன்மையா அமைந்து விடுகின்றது. ஒன்னாவது லாபம், ஒண்ணு பெயர் இல்லையா, ஒண்ணு புகழ், இல்லைன்னா அர்னிங்ஸ். இதுக்காக தான் டாப் ரேங்கிங் எடுத்துட்டாக்க நமக்கு உடனே வேலை கிடைக்கிறதுன்றது கிடையவே கிடையாது. இது உண்மைதான். ஆனா இருந்தாலும் நாம் என்ன பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே அவங்க பொண்ணு நம்ம பொண்ணு இப்படி எல்லாம் நம்ம வந்து கம்பேரிஷன் பண்றோம். இதெல்லாம் தவறான ஒன்று இல்லையா. சோ அதனால அந்த இடத்துல போட்டி என்பது வந்தாலே பொறாமை என்ற குணமும் தானாக உற்பத்தி ஆயிடும் இல்லையா. காம, குரோத, லோப, மத, மக்ஷரம். மக்ஷரம் என்பது அதாவது பொறாமை, அதாவது என்வியஸ்னஸ் சொல்லுவோம் இல்லையா. அவங்க போகக்கூடாது, நாம மட்டும் போகணும் அப்படிங்கிற இது புத்தி நமக்கு தானாக வந்து, இதெல்லாம் கலங்கங்கள் தான். மாசு என்பது இதுதான். இந்த மாசை நாம கண்டிப்பா கிளியர் பண்ணிக்கணும். இந்த மாசு எது வரைக்குமே இந்த ஷட்டில் பாடியில ஒட்டிண்டு இருக்கோ, அந்த ஆத்மாவும் ஷட்டில் பாடியும் பிரிக்கவே முடியாது இல்லையா. அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பாடி அதோட ஒட்டின்னு இருக்கு. இந்த ஷட்டில் பாடியினுடைய என்ன ஓட்டங்கள் தான் கிராஸ் பாடியில வந்து நம்ம வந்து ரொம்பவுமே சங்கடமான வியாதிகளோட நம்ம உலாத்தின்னு இருக்கோம் இல்லையா. நிறைய எவ்வளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறோமோ அதுதான் நமக்கு கேன்சருக்கு மூல காரணம். ஸ்ட்ரெஸ் இஸ் த ரூட் காஸ் ஃபார் த கேன்சர். அதனால அந்த ஸ்ட்ரெஸ் தேவையே கிடையாது இல்லையா. ஸ்ட்ரெஸ் எதனால வரும், அன்னோயிங் ஸ்ட்ரெஸ் கூட உண்டு நமக்கு இல்லையா. நம்மளையே அறியாம உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ், நம்ம வெளியில பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸபிளா தெரிய மாட்டோம். ஆனா சப்கான்சியஸ்லயே ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா நம்முடைய எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லையா. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கவே கூடாது பௌதீகத்துல, கண்டிப்பா வச்சுக்க கூடாது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஆன்மீகத்துல மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் நமக்கு கிடைச்சா போறோம் அப்படிங்கிற ஒன்று மட்டும் வைத்து அவருக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அவகாசத்தை வந்து கொடுக்கட்டும், இதுதான் நாம எதிர்பார்க்கோம். ஆசை ஒண்ணு மட்டும்தான் நம்மளால விட முடியாது இல்லையா. சோ அந்த ஆசையை வந்து நம்ம மடை மாற்றிக் கொள்ளணும், அவ்வளவுதான். மிச்சம் எல்லாத்தையும் கூட விட்டுறலாம், ஆனா ஆசையை விடவே முடியாது.
சோ கடைசி வரைக்கும் ஆசை இருந்துட்டேதான் இருக்கும். எப்ப வேணாலும் ஆசை வந்து வெளிப்படுத்தும். அதனால அந்த ஆசையை வந்து நாம வந்து மடைமாற்றிக் கொள்ளக்கூடிய தன்மைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். சோ கலப்பற்ற கிருஷ்ண உணர்வின் தூய்மையில் செயல்பட்டால் இல்லையா அந்த புலன்கள் இந்த மாசம் முழுவதுமாக நீங்கப்படும் பொழுது எப்ப நீங்கும்? நாம வந்து அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அனன்ய பக்தி செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த கலங்கங்கள் எல்லாம் போயிருக்கும். தட் இஸ் த அதாவது வேலிடேஷன் இல்லையா. ஒருத்தர் வந்து கலங்கம் இல்லாம பக்தி பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இல்ல. பொறாமை கிடையாது, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களோட காம்படிஷன் கிடையாது, கம்பேரிஷன் கிடையாது. கம்பேரிஷனே பண்ணக்கூடாது. ஒரு வீட்லயே ஒரு குழந்தை 2-3 குழந்தை இருக்குனாக்கா 2 குழந்தைகளுக்கு மத்தியில கண்டிப்பா நாமளே கம்பேரிஷன் பண்ணக்கூடாது. தாய் தந்தையா இருக்கக்கூடிய நாமளே கம்பேரிஷன் பண்ணக்கூடாது. சோ அந்த கம்பேரிஷனை விடணும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய இயல்பால விளைந்த உடல் அமைப்பு, சுபாவம், நடத்தை எல்லாமே இருக்கும் இல்லையா, அவங்களுடைய கர்ம பலன். சோ இதுல தாயினுடைய கர்ம அதாவது சிமிலர் குவாலிட்டிஸ் இருக்குமா, இல்ல தந்தையினுடைய குவாலிட்டிஸ் இருக்குமா அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தை வாங்கி வந்த வரத்தை பொறுத்துதான் இல்லையா. சில குழந்தைகள் தந்தையிடம் இருக்கக்கூடிய சுபாவத்தை அப்படியே கொண்டு வந்திருக்கும் மெஜாரிட்டியா 60-70%. அப்புறம் அவங்களுக்கே உரித்தான 30-40% குவாலிட்டிஸ் அவங்களுடைய கர்ம பலனும் இணைந்திருக்கும் இல்லையா. அதனால வந்து அந்த சுபாவத்தினால்தான் பிள்ளைகள் வந்து வேறுபட்டு இருக்கிறார்களே ஒழிய இந்த குழந்தை நல்லது அந்த குழந்தை கெட்டது என்று எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க அதை வந்து நம்ம பில்டின் குவாலிட்டியை வந்து நம்மளால மாற்றி அமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த குழந்தையே நினைத்தால் ஒழிய அந்த குழந்தைக்கு நல்லதெல்லாம் நம்ம சொல்லணும் இல்லையா, அது நம்முடைய கடமை. ஆனால் இவர் மேன்மையானவர், அவர் வந்து தாழ்வானவர் என்ற அந்த கம்பேரிஷன் மட்டும் நாம கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று. அப்போ என்ன ஆகும்னா இந்த குழந்தை இன்னும் அந்த நெகட்டிவ் திங்கிங்லயே வந்து போய் அது யார் மேலுமே ஒரு நம்பிக்கையற்ற ஒரு நிலைக்கு அது தள்ளப்பட்டுவிடும். சோ வாழ்க்கையில எதையுமே நம்பாது. அது முன்னுக்கு வர்றதுக்கு கூட அடியெடுத்து வைக்கிறதுக்கு பயத்தை வந்து அதாவது பயத்தையே ஒரு சுபாவமாகவோ இல்லையா எதுலையுமே வந்து ஈடுபாடு இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். அதனால்தான் குழந்தைங்களுக்குள்ளேயே வந்து நாம கண்டிப்பாக அந்த ஒரு குழந்தைக்கு வந்து நிறைய மேன்மையான குவாலிட்டிஸ் இருக்கலாம். அது அந்த குழந்தையுடைய கர்ம பலன் இல்லையா. அதனால இந்த குழந்தை மாதிரி அந்த குழந்தை இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. இருவருமே ஒரே தாயின் வயிற்றில் பிறந்திருந்தாலும் அவரவர்களுக்கு உரித்தான சுபாவத்தை அவர்கள் கண்டிப்பாக பெற்றிருப்பார்கள். காமன் குவாலிட்டிஸ் சிலது இருக்கும், ஆனா ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் குவாலிட்டிஸுமே வேறுபட்ட நிலை இல்லையா. அவங்க முந்தைய ஜென்மத்துல வேறொரு குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, இவங்க வேறொரு குடும்பத்துல இருந்திருப்பாங்க. அங்க என்ன கர்ம பலன் இல்லையா, எல்லாமே இன்புட்ஸ் தானே. குட்டத்துல இருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து பிராரப்தமாக நாம் இப்ப இங்க அனுபவிக்க வேண்டியது. சோ அனுபவிக்கக்கூடிய நிலையில இருக்கிறது பிராரப்த நிலை இல்லையா. அந்த பாவ பலன்களை எல்லாம் நாம கண்டிப்பா பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய நிலையை வந்து செயல்படுத்துகிறோம். அதனால கிருஷ்ண உணர்வில் தூய்மையாக செயல்படும் பொழுது இந்த 6 விதமான நிலைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்காது இல்லையா. காம, குரோத, லோப, மதம், அக்ஷரம் எல்லாமே வந்து நம்மிடத்துல இருந்து கண்டிப்பாக நீங்கும். சோ அப்பதான் இந்த ஆத்மா வந்து தூய்மையான நிலையை வந்து அடையும். நித்தியமான புலன்கள் சார்ந்த செய்திகள் பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. எவ்வளவு அழகான வார்த்தை இது இல்லையா. நித்தியமான புலன்கள் சார்ந்த செயல்களை செயல்களை தொண்டு என்று சார்ந்த செயல்கள் பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த புலன்கள் எல்லாம் பௌதிகத்தினுடைய செயல்களிலிருந்து விடுபட்டு ஆன்மீகத்தின் தரப்பில் எப்பொழுது செயலாற்ற தொடங்குகின்றதோ அப்போ இதெல்லாமே தெய்வீக புலன்களாக மாற்றம் அடைகிறது. அப்போ தெய்வீக புலன்கள் எப்பவுமே நித்தியமாதான் இருக்கும், நமக்கு அது மாற்றமே ஆகாது. சோ அது நம்மளால பார்க்க முடியாது, ஆனா உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும் இல்லையா. ஒருவருடைய செயல்பாடை கொண்டு அவருடைய தெய்வீக நிலையை நம்மளால வந்து ஓரளவுக்காவது நமக்கு புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. சோ இதே மாதிரி பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் தான், எந்த மாற்றமும் கிடையாது. ஸ்தூல உடல்ல எந்த மாற்றம் இருக்காது. ஆனா இந்த சூக்ஷ்ம உடல் எவ்வாறு செயல்படுகின்றதோ அதற்கேற்றவாறு புலன்களும் வெளிப்படும். சோ ஒன்று ஆன்மீகத்தின் தரப்பில் நாம் முன்னேறலாம், இல்லை என்றால் பௌதீகத்தின் தரப்புல முன்னேறுவோம் இல்லையா. இது நமக்கு வந்து அதாவது ஃபியூச்சர் லைஃபுக்கு வந்து அவ்வளவு மேன்மையான ஒரு நிலையை வந்து எடுத்து காட்டாது. ஆனா ஆன்மீகத்தின் தரப்பில் சென்று பௌதீக செயல்களை எல்லாம் பக்குவமாக ஆற்றினால் கண்டிப்பாக அது நமக்கு நல் மார்க்கத்தை வந்து காட்டும்.
ஆனால் தற்காலிக புலன்கள் சார்ந்த செயல்கள் புலன் நுகர்வு என்று சொல்லப்படுகிறது. சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஒருவர் ஜட உலக புலன் நுகர்வில் கலைப்படிந்தால் ஒழிய அதாவது நமக்கு வந்து போரும், இன்னும் தேவையில்லை இந்த பௌதீகம் அப்படிங்கிற அந்த மனசு வந்தால்தான் கபிலர் போன்றவரின் இருந்து தெய்வீக செய்திகளை கேட்பதற்கு வாய்ப்பு, அதாவது நமக்கு அந்த கலைப்பு என்று வந்தால் ஒழிய நம்மளால வந்து கபில தேவர் சொல்லக்கூடிய இந்த சாங்கிய தத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியோட கிடைக்காது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் நமக்கு வராது. அதனால்தான் பௌதீக செயல்களுடைய பலன்களிலிருந்து நாம கண்டிப்பாக வந்து அதாவது வெளியேற வேண்டும். எப்படி அதை வந்து நாம செயலாற்ற முடியும்? இந்த அத்தனை செயல்களுமே நமக்குடைய கடமையாக ஏற்று செய்யும் பொழுது, பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது, அப்ப நமக்கு அந்த பக்குவம் என்பது வருகிறது. சோ எல்லாமே நம்ம மனசுலதான் இருக்கு. சோ மனசுதான் அச்சாணியே. அந்த மனசை நம்ம எந்த அளவுக்கு பக்குவப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து நன்னிலை அடைய முடியும். தேக ஊத்தி தான் கலைப்பு அடைந்ததை வெளிப்படுத்தினால் அப்படின்னா இனிமே லைஃப்ல வந்து பௌதிகத்துல வேற எதுவுமே, அதாவது அடைய வேண்டியது எதுவுமே கிடையாது. இதுவே எனக்கு போரும், இந்த உலக வாழ்க்கையிலுடைய அதாவது செயல்களில் ஈடுபட்ட இந்த நிலை போரும். இப்போது அவள் கணவர் வீட்டை விட்டு சென்று விட்டதால் பகவான் கபிலரின் அறிவுரைகள் கேட்பதன் மூலம் விடுதலை பெற விரும்பினார். சோ தான் இந்த இக உலகத்திலிருந்து அவள் மோட்சத்திற்கான மார்க்கத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதற்கான செயல்களில் அவள் ஈடுபடணும்ன்ற ஒரு நிலையை அவள் மனதை வந்து பக்குவப்படுத்துகிறாள். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம். ரொம்ப அழகான இந்த ஒரு 5-6 வரி நம்ம மாசு என்றால் என்ன இல்லையா. சோ அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொறாமையை வந்து நாம கண்டிப்பா விளக்கணும். பொறாமை அந்த உயிர் வாழி நிலைத்தால் வழியே விடவே முடியாது. அதே மாதிரி ஆசை என்பது மட்டும் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சுபாவம். அதனால நம்ம ஆசையை வந்து மடைமாற்றி கொள்ள வேண்டும். அதாவது பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்தின் தரப்பில் செல்வதற்கு நாம மடைமாற்றி கொள்ள வேண்டும். ஆர் விஜயகுமாரி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. தஸ்யத்வம் தமசோ அந்தஸ்ய துஷ்பாராஷ்யாத்ய பாரகம் சசூர் ஜன்மனாம் அத்தே லப்தமேத்வத் அனுக்ரஹாத். வாசிங்க மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. படிச்சாங்க அவங்கதான் படிச்சாங்க. ஆமா ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கல எனக்கு தெரியும். அவங்கதான் படிச்சாங்க. விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி பேசுங்க. நீங்க தான் வாசிக்கீங்களா? யாருக்கு கொடுத்தன்னு எனக்கு தெரியல. அவங்கதான் படிச்சாங்க மாதாஜி. நான் தான் படிச்சேன், அதனாலதான் கம்முன்னு இருந்தேன் மாதாஜி. ஓகே ஜெய மகாலட்சுமி மாதாஜி படிக்கணும் மாதாஜி. ஓகே ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஓகே ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. விஜயகுமாரி மாதா விஜயகுமாரி மாதாஜி இருக்கு. 2 பேருமே படிச்சுட்டாங்க. ஓகே ஃபைன். ஜெய மகாலட்சுமி மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி முடிச்சுட்டா நீங்க கீழே கையை இறக்கிடுங்க, கன்ஃபியூஷன் ஆயிடுது. எஸ் ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. இருக்காங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. தஸ்ய த்வம் தமசோ அந்தஸ்ய துஷ்பாரஸ்யாத்ய பாரகம் சக்ஷு ஜன்மனாம் அந்தே லப்தம் மேத்வத் அனுக்ரஹாத். தஸ்ய அந்த த்வம் நீங்கள், தமச அறியாமை, அந்தஸ்ய இருள், துஷ்பாரஸ்ய கடக்க கடினமான, ஆத்ய இப்பொழுது, பாரகம் கடந்து சென்று, சத் தெய்வீக, சக்ஷு கண், ஜன்மனாம் பிறப்புகளின், அந்தே முடிவில், லப்தம் அடைந்து, மே என்னுடைய, துவத் அனுகிரகாத் உங்கள் கருணையால். மொழிபெயர்ப்பு. உங்கள் தலைமை ஒன்றே அறியாமையாக இருண்ட பகுதியிலிருந்து வெளியில் வரும் என் வழியாகும். ஏனென்றால் நீங்களே என் தெய்வீக கண் ஆவீர்கள். அதை உங்கள் கருணையால் மட்டுமே பற்பல பிறவைகளுக்கு பின்னர் நான் அடைந்தேன். பொருளுரை. இந்த பதம் ஆன்மீக குருவுக்கும் சீடனுக்கும் இடையே உள்ள உறவை குறிப்பதால் மிகவும் அறிவுரை வழங்குவதாகும். சீடன் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா அறியாமையாக இருட்டு பிரதேசத்தில் தள்ளப்படுவதால் புலன் திருப்தியாக ஜட உலக இருப்பில் கட்டுண்டு இருக்கிறான். இந்த பிடியிலிருந்து வெளியில் வந்து விடுதலை அடைவது மிகவும் கடினமானது. ஆனால் ஒருவர் கபில முனிவர் அல்லது அவருடைய பிரதிநிதி போன்ற ஆன்மீக குருவின்
தொடர்பை பெறும் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் பின்னர் அவர் அருளால் அறியாமையாக சேற்றிலிருந்து விடுபட முடியும். ஆனால் ஆன்மீக குரு ஞான அறிவாகிய விளக்கின் ஒளியுடன் அறியாமையாக சேற்றிலிருந்து சீடனை விடுவிப்பவராக வணங்கப்படுகிறார். பாரகம் என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. பாரகம் என்பது சீடனை மறுபக்கத்திற்கு அழைத்து செல்பவரை குறிக்கிறது. இந்த பக்கம் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வு, மறுபக்கம் விடுதலை வாழ்வு. ஆன்மீக குரு ஞானத்தால் சீடனின் கண்களை திறப்பதன் மூலம் அவனை மறுபக்கத்திற்கு அழைத்து செல்கிறார். நாம் அறியாமையாலே துன்பப்படுகிறோம். ஆன்மீக குருவின் அறிவுரையால் அறியாமையாக இருட்டு விளக்கப்படுகிறது. இவ்வாறு சீடன் சுதந்திரமான பக்கத்திற்கு செல்ல இயலுகிறது. பற்பல பிறவிகளுக்கும் பின்னர் ஒரு பரம புருஷ பகவானை சரணடைகிறார் என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல பல பல பிறவிகளுக்கு பின்னர் ஒருவர் உண்மையான ஆன்மீக குருவை கண்டு கிருஷ்ணரின் அந்த உண்மையான பிரதிநிதியை சரணடைந்தால் ஒளியின் பக்கத்திற்கு அழைத்து செல்லப்பட இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது குருவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நீங்க எல்லாரும் நிறைய பேரு இனிஷியேஷனுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க. பகவான் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லருள் புரியட்டும். இப்ப நீங்க என்ன செய்துன்னு இருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியேதான் கண்டினியூ பண்ணுவீங்க. ஸோ அதனால டேக் த ஷெல்டர் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த குரு. குருனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பா யூ கேன் ஃபீல் தட் எலிவேஷன். உங்களால உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் கிடைக்க போகிறது என்பதை உங்களால உணர முடியும். இன்னும் எவ்வளவு பக்குவமா நம்முடைய செயல்பாடுகளை செயல்படுத்த முடியும். ஸோ அதிகமாக யாரை பற்றியுமே அவதூறு பேசாத தன்மை, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா காசிப்பிங் எல்லாம் விட்டுருவோம். நம்ம பிரஜல்பா எல்லாம் போயிடும், கண்டிப்பா தானாவே போகும். அதனால நீங்க ஒரு குருவினுடைய நிழல்ல ஏன்னா அவங்களுடைய கருணையால நமக்கு அது கிடைக்கும். இதுதான் நிஜம். அவங்களுடைய புண்ணிய பலன்கள், அவங்களுடைய செயல்பாடுகளால அவங்க அடுத்தவங்களை ரட்சிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம். அதனால்தான் ஒரு தவறி விழுந்த ஆத்மாவை கரை சேர்க்கக்கூடிய பொறுப்பு, இவ்வளவு பெரிய பொறுப்புல குரு இருக்கார். அதனால நீங்க எல்லாருமே டோன்ட் மிஸ் டு டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி தீட்சை எடுத்துக்கிறவங்க எல்லாருமே ப்ளீஸ் எல்லாருமே நெக்ஸ்ட் மந்த், இந்த வீக் எல்லாம் உங்களுக்கு ஐ திங்க் தாரணி மாதாஜி ரிவிஷன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் மந்த் இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு இம்மீடியட்டா மீண்டும் ரிவிஷன் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும் டில் பிப்ரவரி வரைக்குமே. ஓகே, கலந்துக்கொண்டு டெய்லி நீங்க இந்த ஸ்லோகாஸ் எல்லாமே நீங்க ரெசிடேஷன் பண்ணுங்க. காலையில உங்களுக்கு பாகவதம், ஈவினிங் கூட உங்களுக்கு பாகவதம் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் கேண்டோ ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ரிவிஷன் இருக்கும். எனவே உஷா மாதாஜி வில் பி அகெயின் கண்டினியூவிங் சண்டேஸ்ல அவங்களுடைய 18 days கிளாஸஸ் முடிஞ்ச பிறகு மீண்டும் அவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ மிடல்ல உஷா மாதாஜி இல்லாதப்ப நானும் ராதிகா மாதாஜியுமே உங்களுக்கு கிளாஸஸ், சண்டே கிளாஸஸ் எடுத்துப்போம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் தவறாம செய்து கொள்ளணும். இனிமே மந்த்லி 2 months ஒன்ஸ் ஒரு பக்தி சாஸ்திரி பேட்சும் ஸ்டார்ட் ஆகும். கோயிங் ஃபார்வர்ட் எப்படி 18 நாட்கள் ப்ரோக்ராம் மாதிரி பக்தி சாஸ்திரி ப்ரோக்ராம் நிறையவே நடக்கும். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் யாரெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில இல்லையோ அவங்க எல்லாம் அதை உபயோகப்படுத்தி கொள்ளும்படி உங்க எல்லார்ட்டையுமே நாங்க கேட்டுக்கிறோம். பதம் 8 தஷ்யத்வம் தமசோ அந்தஸ்ய துஷ்பாரஷ்யாத் பாரகம் ச சக்ஷுர் ஜன்மனாம் அந்தே லப்தம் மே த்வத் அனுக்ரஹாத். அதாவது தஷ்ய அந்த, துவம் நீங்கள், தமச அறியாமை, அந்தஸ்ய இருள், துஷ்பாரஷ்ய கடக்க கடினமான, அத்திய இப்பொழுது, பாரகம் கடந்து சென்று, சத் தெய்வீக, சக்ஷு கண், ஜன்மானாம் பிறப்புகளின், அந்தே முடிவில், லப்தம் அடைந்து, மே என்னுடைய, த்வத் அனுக்ரஹாத் உங்கள் கருணையால். அதாவது மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஷிலா பிரபுபாதா, ஷிலா பிரபுபாதா கி ஜெய். சோ உண்மையில் இப்போ தேவஹூதி தன்னுடைய மகன் ஆகியிருக்கக்கூடிய கபில முனிவரிடம் அவள் பேசுகின்றாள். சோ உங்கள் தலைமை ஒன்றே அறியாமையாகிய இருண்ட பகுதியிலிருந்து வெளியில் வரும் எனக்குரிய வழியாகும். எனக்கான மார்க்கம் இதுதான். உங்க கீழே நான் சரணடையும் பொழுது நான் இந்த அறியாமை எனக்கூடிய இருளிலிருந்து நான் வெளியில வர்றதுக்கான ஒரே மார்க்கம் உங்களுடைய தாழ்பணிவதுதான். ஏனென்றால் நீங்களே என் தெய்வீக கண்களாவீர்கள். எவ்வளவு அழகான உணர்தல் தேவஹூதிக்கு இல்லையா? இந்த கண்கள், இந்த புறக்கண்களால பௌதிகத்தையே நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்கள், இந்த பார்வை எல்லாமே நாம பௌதிக கண்ணோட்டத்தோட பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நம்ம அகக்கண்ணுடைய எதிர்பார்ப்புகளை நம்மளால தேவைகளை புரிந்து கொள்ள முடியாது.
அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகள் கூட நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் எப்பொழுது நாம இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்லணும்ன்ற அந்த பண்பை நாம அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறோமோ அப்போ இந்த கண்கள் எல்லாம் தெய்வீக கண்களாக மாறுவதற்கு கண்டிப்பாக சாத்தியக்கூறு உண்டு. ஆனால் அது யாராலன்னா எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையாலும் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தால மட்டும்தான். இருவருடைய கருணையும் நமக்கு கண்டிப்பாக தேவை. இது ஒன்றையே புடிச்சுன்னு நம்ம மேலையும் போக முடியாது. டைரக்டா கடவுளையே நினைச்சிட்டு போனாலும் நமக்கு வழிநடத்துதல் என்பது பகவான் உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்துவார். ஆனா நம்ம அதை எப்போ புரிஞ்சுக்குவோம்? எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டங்கள் இல்லையா? சிலது எல்லாமே உணர்றதுக்கான காலகட்டங்கள். ஏன் நம்ம இவ்வளவு ஆண்டுகள் சிரமப்பட்டோம்? ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் வீட்டுல நமக்கு ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்குன்னா அந்த சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு நமக்கு கண்டிப்பா புத்தி கூர்மை வேண்டும் இல்லையா? ஆனா அந்த புத்தி எங்கிருந்து வருதுன்னா நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவான் தான் கொடுக்குறாரு. ஆனா அதுக்கெல்லாம் சமயம் சந்தர்ப்பம் வர வேண்டும் இல்லையா? அந்த சமயம் சந்தர்ப்பம் எல்லாமே நம்ம என்ன இருப்பை சேர்த்து வச்சிருக்கோமோ அதற்கு ஏற்ற மாதிரிதான் கிடைக்கும். அதனால ஏன் பகவான் இதை முன்னாடியே நமக்கு கொடுத்துருக்க கூடாது, ரொம்ப காலம் தாழ்த்திட்டுமே நாம அப்படின்னு ஒரு ஃபீலிங் சில சமயத்துல வரும். ஆனால் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு இல்லையா? அது போல ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தாலும் நமக்கு என்னென்ன குரு என்ன பண்ணுவார், நமக்கு அந்த பக்தி பாதையில போகிறதுக்கான தடை கற்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவர் செய்யறதே. சோ மேலும் அந்த பாதையில நாம நடந்து செல்லும் போது நம்ம கூடவே கையை பிடிச்சிட்டு மேல போயிட்டு பகவானுடைய பாதங்களை சேர்த்து விடுவார். சோ அதுதான் அவருடைய குருனுடைய கடமையே. அதுதான் ஒரு சிஷ்யனை தவறி விழுந்த நிலையிலிருந்து எடுத்துட்டு போயிட்டு விடுதலைக்கான மார்க்கத்தை விடுறதுதான் அவங்களுடைய நோக்கமே. அதுதான் அவங்களுடைய செயல்பாடும். அதுதான் அதுக்குதான் நமக்கு வாழ்க்கையில குருவினுடைய அனுகிரகம் என்பது கண்டிப்பாக தேவை. சோ அதை உங்கள் கருணை இங்க குரு என்ற ஸ்தானத்துல கபில தேவர் இல்லையா? சிஷ்ய என்ற ஸ்தானத்துல யாரு? தேவஹூதி. சோ அதனால் அதை உங்கள் கருணையால் மட்டுமே பற்பல பிறவைகளுக்கு பின் நான் அடைந்தேன் அப்படின்னா தன்னுடைய கண்கள் தெய்வீகமான கண்கள் அப்படின்னா பகவானுடைய தெய்வீக பார்வையின் மூலம் நான் இதை கேட்க போறேன், பார்க்க போறேன் அப்படிங்கிறது எல்லாமே தேவஹூதி இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். அதனால்தான் பகவானுடைய அதாவது கருணை வேண்டும், ஒரு குருனுடைய கருணை வேண்டும். இரண்டும் இருந்தால் இந்த கண்களால் நம்ம தெய்வீகமான செயல்கள் எல்லாவற்றையுமே பார்க்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும். பொருளலை ஆல் த க்ளோரிஸ் டு ஷிலா பிரபுபாதா கி ஜெய். இந்த பதம் ஆன்மீக குருவுக்கும் சீடனுக்கும் இடையே உள்ள உறவை குறிப்பதால் மிகவும் அறிவுரை வழங்குவதாகும் இல்லையா? இதெல்லாம் நமக்கு அட்வைஸ், கிரேட் அட்வைஸ். ஸோ ஒரு பக்தன் எவ்வாறு பகவான் அதாவது அவனுடைய குருவிடத்தில் பணிய வேண்டும், அவர் தாழ் பணிவது எவ்வாறு என்பதை இப்போ தேவஹூதி கபில தேவரிடம் தன்னை அதாவது தாழ் பணிகின்றார் அவர் பாதங்களில். அதை எவ்வாறு அழகாக எடுத்துரைக்கிறார். இப்போ இந்த தெய்வீகமான கண்கள் நீங்க எடுத்துரைக்கக்கூடிய அந்த தத்துவங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் தயாராக இருக்கிறது இல்லையா? அந்த நிலையை நான் அடைந்து விட்டேன், இந்த கண்கள் தெய்வீக நிலை அடைந்து விட்டது என்பதை அவள் உணர ஆரம்பிக்கிறாள். சீடன் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா அறியாமையாகிய இருட்டு பகுதியில தான் தள்ளப்படுவதால் புலன் திருப்தி ஆகிய ஜட உலக இருப்பில் கட்டுண்டே இருக்கின்றான். இதுதான் ஒரு உயிர்வாழினுடைய நிலைமை. ஆனால் எது வரைக்கும் அவன் அதிலேயே இருக்கானோ அவனால வெளியில வரவே முடியாது. மீண்டும் ஒரு கட்டுண்ட உடலை ஏற்பதற்கான செயல்களில் ஈடுபட்டு அத்தகைய கர்ம பலனை அவனுடைய இருமையாக அவன் குட்டத்துல சேர்த்து வைக்கிறான் இல்லையா? இந்த பிடியிலிருந்து வெளியில் விடுதலை அடைவது மிக மிக கடினம். நாமளே வெளியில வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். நமக்கு ஒரு ஃபோர்ஸ் கண்டிப்பா செயல்படுத்த வைக்கும் இல்லையா? சோ அந்த ஃபோர்ஸ் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நன்மை அதாவது தர்மமான ரீதியில் செல்லும் பொழுது, தத்துவமான குணத்தோடு நாம மேன்மை அடையும் பொழுது அவை அனைத்தும் நமக்கு நன்னிலை அடைக்கக்கூடிய மார்க்கமாக ஆகிறது. அதை விடுத்து நாம ஒரு அதர்மமான விகர்ம செயலில் ஈடுபடுவது இல்லையா? பலன் கருதும் செயல்களில் ஈடுபடும் பொழுது, ரஜோ மற்றும் தாமசிக்கில் ஈடுபடும் போது மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை ஏற்பதற்கான ஒரு உடலை தான் நாம பெறுகின்றோம். அத்தகைய பாதையில் தான் நாம முன்னேற்றம் அடைகின்றோம். அதனால ஆன்மீக வழியா இல்ல பௌதிக வழியா என்பது நாம நம்முடைய செயல்பாடுகளை எந்த விதத்தில் எடுத்து செல்கின்றோமோ, இந்த செயல்பாடுகள் எந்த விதத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்பது நிர்ணயிக்கிறது எதன் அடிப்படையில்? இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் அடிப்படையில். சோ அந்த 3 குணங்கள்ல நம்ம எந்த குணத்துல இருக்கோன்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அதுல இருந்து நம்ம ஒரு குணத்துல இருந்து நம்ம மேன்மை அடைகிறதுக்கான மார்க்கம் என்ன என்பது பார்க்கணும் இல்லையா? தாம்சிக்ல இருந்து டைரக்டா சத்துவத்திற்கு கண்டிப்பா போகவே முடியாது.
ரஜோல இருந்தையாவது நம்ம வந்து முயற்சி செய்தால் சத்துவத்துக்கு போக முடியும். ஆனால் தமஸ் குணத்திலிருந்து நம்ம வந்து சத்துவத்தை அடையவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட, அவ்வளவு அஜ்ஞானம் இருந்தாலும் கூட வந்து நம்ம வந்து சத்துவத்திற்கு செல்லக்கூடியது யாராலன்னா ஒரு குருனுடைய அனுகிரகத்தால மட்டும்தான். ஸோ த ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட், அவருடைய அதாவது அனுகிரகத்தால நம்மளால இந்த தாமசிக்கா இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்மளால வந்து சத்துவத்திற்கு போக முடியும். அதாவது இந்த இடத்துல பார்க்கணும், ஆன்மீக குருவின் தொடர்பை பெறும் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் பின்னர் அவர் அருளால் அறியாமையாக சேற்றிலிருந்து விடுபட முடியும். அதனால் ஆன்மீக குரு ஞான அறிவாகிய விளக்கின், இதை நம்ம ஞான தீபேனா அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது அறியாமை என்னும் இருளை வந்து ஞானம் என்னும் தீபத்தை ஏற்றி அந்த இருளை வந்து போக்க செய்கிறார். யாரு? எல்லாம் வல்ல அதாவது குரு மற்றும் வந்து பகவான் கூட வந்து சைத்த குருவாக இருந்து கொண்டு அதை நமக்கு ஏற்றி வைக்கிறார். ஆனால் அது எல்லாமே காலகட்டங்கள். ஆனால் குரு நினைச்சா அதாவது இம்மீடியட்டா நம்மளால வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியும். அது அவருடைய கருணையை பொறுத்து. ஸோ பாரகம் என்னும் சொல், இந்த இதுல பாரகம் லாஸ்ட் வார்த்தை இல்லையா? இந்த பாரகம் என்னும் சொல் வந்து கடந்து சென்று அப்படிங்கிறது பொருள். ஆக்சுவலி அதாவது சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக பிரபுபாதர் அவர் மேற்கோள் காட்டுகிறார். பாரகம் என்பது சீடனை மறுபக்கத்திற்கு அழைத்து செல்வதை குறிக்கின்றது. நாம இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போகிறோம் இல்லையா? இந்த பௌதீக உலகத்துல இருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்றது வந்து இக்கரையில இருந்து அக்கரைக்கு போறது. சோ இது ஈஷோபனிஷத்துல கூட நேற்று ஒரு ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா? தேர்ட் ஸ்லோகத்துல ஒரு ஓமை. சோ இந்த ஸ்லோகம் எப்படின்னா, இந்த பௌதீக உடல் என்பது ஒரு எந்திரம் இல்லையா? இந்த எந்திரம் என்பது ஒரு படகுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. இந்த படகுல வந்து பிரயாணிக்க கூடியவன் யாரு? இந்த ஜீவாத்மா இல்லையா? இந்த ஜீவாத்மாவை வந்து இந்த அதாவது ஒரு நல்ல கரையை நோக்கி எடுத்து செல்வது யாரு? அந்த படகோட்டியா இருக்கக்கூடிய குருதான் இல்லையா? சோ அதுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்து நம்ம வந்து அதாவது நம்முடைய உணர்வுகள் வந்து நம்ம எவ்வாறு நம்முடைய செயலாற்றுகின்றோம் என்பதை பொறுத்து, நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் நாம வந்து எவ்வாறு வந்து செயல்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து இல்லையா? சோ அது நம்மளுடைய குணத்திற்கு ஏற்றவாறு ஃபேவரபிள் பிரீஸ். சோ குரு வந்து நம்ம அந்த கரைக்கு எடுத்துட்டு போனாலுமே அவர் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளை எல்லாம் நாம வந்து எந்த ஒரு அதாவது எந்த ஒரு தடைக்கல் இல்லாம, அடுத்து வந்து அவநம்பிக்கை இல்லாம செயல்படுத்தணும். நம்பிக்கையற்று செய்தால் குரு சொன்னதை எந்த செயலுமே வந்து நமக்கு பலனை கொடுக்காது. முதலில் நம்பிக்கை, ஸ்ரத்தை தான் ரொம்ப முக்கியம். சோ ஆன்மீக குரு ஞானத்தால் சீடனின் கண்களை திறப்பதன் மூலம் அவனை மறுபக்கத்திற்கு அழைத்து செல்கிறார். அப்போ நம்ம இந்த ஊனக்கண்களை விட்டு ஞான கண்களை திறக்க வைக்கிறது வந்து எல்லாம் அதாவது குரு என்ற ரூபத்துல வந்து நம்ம அதை அடைகின்றோம். நாம் அறியாமையிலேயே துன்பப்படுகின்றோம். கரெக்ட். நாம எதுக்கு கஷ்டப்படுறோம்னா, அந்த கஷ்டத்திற்கு எந்த நல் மார்க்கம் என்பதை, எதனால இந்த கஷ்டப்படுறோம் இல்லையா, இதற்கான நல் வழி எது என்பதை நாம் தேடுவதே கிடையாது. ரூட் காஸ், நாம தவறிழைத்தோம், நாம் அஜ்ஞானத்தில் இருந்தோம், இது எதனால் அப்படிங்கறது எல்லாமே நாம உணர ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து நல்லதொரு மார்க்கத்தை வந்து தேடி செல்ல முடியும். ஆனால் எது வரைக்கும் நாம் அந்த தவறுகளை பற்றி யோசிக்காம அறியாமையிலே நாம விழுந்து கிடக்கிறோமோ அது வரைக்கும் நாம துன்பத்தின் இதுலதான் நாம துவண்டு கொண்டே இருப்போம், குளத்துலதான். ஆன்மீக குருவின் அறிவுரையால் அறியாமையாக இருட்டு விளக்கப்படுகிறது. இவ்வாறு சீடன் சுதந்திரமான பக்கத்துக்கு செல்ல முடியும். அப்படின்னா லிபரேட்டட்னா கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா? அதனால பகவான் திருவடிகளை வந்து அவனால சேர முடியும். பற்பல பிறவிகளுக்கும் பின்னர் ஒருவர் பரமபுருஷ பகவானை சரணடைகிறார் என்று பகவத்கீதையில குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? கரெக்ட் இல்லையா? மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு இல்லையா தத்வதக இல்லையா? அதாவது மனிதர்களில் 1000 பேர் வந்து பக்குவம் அடைய முயற்சி செய்வார்கள். அவ்வாறு பக்குவம் அடைய முயற்சி செய்த அந்த 10,000 பேர்லதான் யாராவது ஒருத்தர் வந்து பகவானா வந்து முழுசா தெரிஞ்சுக்க முடியும்ன்றதையும் வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி பகவானை தெரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால வந்து சரணடைய முடியும். சரணாகதி என்பது அவரை பற்றிய ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் முடியும் இல்லையா? அனுகூலேஷ சங்கல்பம் எதெல்லாம் பகவானுக்கு அனுகூலமோ அந்த செயல்களில் ஈடுபடுத்தல், எதெல்லாம் பகவானுக்கு அனுகூலமற்றதோ அதையெல்லாம் தவிர்த்து விடுதல். நம்முடைய சங்கடத்திற்கு எல்லாமே வந்து அதாவது ரட்சணை கொடுப்பவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? மேலும் அவர் ஒருவரை தவிர நமக்கு யாருமே ரட்சிக்க கூடியவரும் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. இப்படி உணர்தல் இதெல்லாமே சரணாகதி அடைவதற்கான ஒரு பாவம் இது ஆக்சுவலி.
அது எல்லாமே ரியலைசேஷன்ல தான் நமக்கு கண்டிப்பாக வரும். அதனால ஒரு பகவத்கீதையில கூட சர்வதர்மா பரித்தஜ்ஞா மாம் ஏக்கம் சரணம் பிரஜா, அதையும் நாம் படிச்சிருக்கோம். அர்ஜுனருக்கு பகவான் சொல்றார், எல்லாத்தையும் விட்டு என் பாதங்களை சரணடை. அப்ப அந்த சரணாகதியுடைய விளக்கம் ஹரிபக்தி விலாசல இப்ப நாம் சொன்ன அனுகூலேஷ அவன், அதாவது அனுகூலேஷ சங்கல்பம் பிரதிகூலேஷ வர்ஜிதம் இல்லையா. அதனால நமக்கு அருள் பாலிக்கிறது எல்லாம் வல்ல இறைவன், அவரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாம உணரும் பொழுது நமக்கு அவர் மீது இருக்கக்கூடிய அந்த ஸ்ரத்தை என்பது அபிவிருத்தி ஆகிறது. உணர்ந்தறிந்துதான் நாம பகவானின் பாதங்களை சரணடைய முடியும். உணராமலே நம்ம கண்டிப்பா நம்முடைய மனசு சமர்ப்பணமே கொடுக்காது. அது போல பல பல பிறவிகளுக்கு பின்னர் ஒரு உண்மையான ஆன்மீக குருவை கண்டு கிருஷ்ணரின் அந்த உண்மையான பிரதிநிதியை சரணடைந்தால் ஒளியின் பக்கத்திற்கு அழைத்து செல்லப்பட இயலும். இருளிலிருந்து ஒளியின் தரப்புல செல்வதற்கான மார்க்கம் என்பது அந்த மனிதனுக்கு கிடைக்கப்பெறுகின்றான். குருவும் அதே மாதிரி பகவானும், இவங்க இருவருடைய ஒத்துழைப்பு அந்த ஜீவனுக்கு கண்டிப்பாக தேவை. அதனால ஜீவன் என்ன பண்ணணும், அவனுடைய பக்தி பாதையை நிலைத்திருக்கும்படி அவன் செயல்பட வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பஞ்சகல்பதாருபியஷ கிருத சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகே ஞாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ராம் ராம் ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.